ஏய் எங்க என்ன டைம் ஆகுது என்ன? இல்லை இல்லை சரி சொல்லு, என்னங்க டியூட்டி போறீங்க? டியூட்டி இல்லை, என்ன பிரச்சனை கேட்டால் அனுப்புகிறேன், ஃபோனில் அனுப்புகிறேன். அவங்களுக்கு பண்ண சண்டே என்ன யாருங்க? அங்கே உங்கள் ஃப்ரெண்டு தெலுங்கு மூஞ்ச போட்டு எடுக்கிறேன் எல்லாம் மூஞ்சி எடுக்கிறா அவ. கோபி எங்கே இங்கே ட்ரெண்டிங் இருக்குண்ணா என்ன நிறைய நேற்று என்ன பண்ண பண்ணீங்க? கிட்ட வராத, நீ வா, எதுக்கு எடுத்துன்னு நீ கம்மியா வாய்ப்படு. மூஞ்சி எடுக்கணுமா? மூஞ்சி எடுக்கணுமா? எங்கள் ஃப்ரெண்டு டியூட்டிக்கு போகிறாரு, நகரி பிரிட்ஜ், மிஸ்டர் கோபி அண்ணா. தேவையில்லை, எனக்கு தேவை இருக்கு, எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை. பேட்டரி தானே வேஸ்ட் ஆகுது உங்களுக்கு? பேட்டரி தானே வேஸ்ட் ஆகுது. என்ன பண்ணுறது, வேஸ்ட் ஆகுது.
ரூபி வே கேட்குறாரு வே வழியா வழியில விட முடியாது இப்ப வழியா இருக்கிறதா யார் வடவேலு யாருமே காணும் கூப்பிட்டுயா நீ வாய முடியா எது பண்ண எங்க என்ன இருங்க எல்லா தலைவர் எங்கே தான் வராங்க ஓ சாய்வாடா செல்லாரியா பல வருஷம் பார்த்தீங்க